ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என் சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்காக நன்றி ஃப்ரெண்ட். சித்த மருத்துவ புஸ்தகத்திலிருந்து பல வியாதிகளுக்கு நான் அந்த மருத்துவத்தை கொடுத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் அதை பயன்படுத்தி பயன்பெறுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்றைக்கி இருமல், வறட்டு இருமல். நீங்கள் என்ன செய்யலாம்? இருமல் குணமாக, சாதாரண இருமல் குணமாக வெந்தயக்கீரையை சமைத்து சாப்பிட்டு வரலாம். வெந்தயக்கீரையை நீங்கள் மார்க்கெட்டில் போய் கேட்டாலும் அவங்க கொடுப்பாங்க. அப்போ அந்த வெந்தயக்கீரையை எடுத்துகிட்டு நீங்கள் சமைச்சு சாப்பிடலாம். இரண்டாவது வறட்டு இருமல். சில பேர் இருமிக்கிட்டே இருப்பாங்க, ட்ரை காஃப்னுவாங்க, இருமிக்கிட்டே இருப்பாங்க தெரியுங்களா? அவங்களுக்கு மிளகுடன் பொரிக்கடலை நம்ம கடையில் கேட்டால் கூட கிடைக்கும். பொரிக்கடலை சேர்த்து பொடியாக்கி ஒவ்வொரு ஸ்பூன் 3 வேளை உண்ண வேண்டும். அப்போ நீங்கள் அந்தமாரி செஞ்சுட்டு வரக்குள்ளே நீங்கள் ஒரு பலனை பார்ப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது செய்து பார்த்துட்டு மற்றவங்களுக்கும் நீங்கள் அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.